நமஸ்காரம். இப்போது முட்டைக்கோஸ் கூட்டு செய்ய போகிறேன். இது செட்டிநாட்டில் திரக்கல் என்கிறார்கள். 1/4 கிலோ முட்டைக்கோஸ், 100 கிராம் சின்ன வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 டீஸ்பூன் கசகசா வெந்நீரில் ஊற வைத்துள்ளேன், 10 மிளகாய், 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் சோம்பு, 1/2 ஸ்பூன் சீரகம், 1 மூடி தேங்காய், 25 முந்திரி பருப்பு இல்லை என்றால் நீங்கள் பொட்டுக்கடலை இல்லை நெடக்கடலை எது வேணாலும் போட்டுக்கொள்ளலாம். அதுக்கு உரிய டேஸ்ட் கிடைக்கும். இவை அரைப்பதற்குரிய சாமான்கள்: கசகசா 2 டீஸ்பூன் வெந்நீரில் ஊற வைத்துள்ளேன், தேங்காய், முந்திரி பருப்பு, கசகசா, மிளகாய் இவற்றை முதலில் நைஸாக அரைக்க வேண்டும். எண்ணெய் விட்டு கடுகு தாளித்து கருவேப்பிலை போட்டுவிட்டு அதன் பின் வெங்காயமும் தக்காளியும் போட்டு நன்றாக வதக்க வேண்டும். கொஞ்சம் கல்லுப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிவிடும். இப்போது நன்றாக வதங்கிவிட்டது. இப்போது முட்டைக்கோஸ், அரைத்த கலவை, மஞ்சள் தூள், உப்பு அனைத்தும் போடலாம். ஈஸியாக கொஞ்சம் கொத்தமல்லியும் 1/2 ஸ்பூன் பெருங்காயத்தூளும் போட்டு கலக்கி வைத்து விட்டேன். 2 சவுண்டு விட்டு எடுத்தாகிவிட்டது. சுவையான முட்டைக்கோஸ் கூட்டு தயார். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் அனைத்துக்குமே பொருத்தமாக உள்ளது.